guys, welcome back to brand new video. இப்போ வந்து நாங்கள் வந்து 10 லிட்டர் வாட்டர் ஹீட்டர் வாங்கியிருக்கோம். அதை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஷிப்பிங்கோட 3010 ரூபா வந்தது. 10 லிட்டர் வாட்டர் ஹீட்டர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்க்கலாமா? பார்க்கலாம் பார்க்கலாம். பிரிச்சு காமி. இதோ ஒயராக இருக்காம சூப்பராக இருக்கா? அக்ஷய்க்கு தான் அது. அக்ஷய்க்கு தான் அது. 2960 ரூபா தான் போட்டிருந்தாங்க. நான் கேஷ் ஆன் டெலிவரி போட்டதுனால 10 ரூபா கேஷ் ஆன் டெலிவரிக்கு, 40 ரூபா ஷிப்பிங்க்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.